Hey guys, எல்லாம் awesome-ஆ இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து 23rd Friday morning. லாஸ்ட் டைம் மூமெண்ட் பிளானை போட்டு ரெடி ஆகிட்டேன். கடைசியில் மார்னிங் காலைல 7 மணிக்கு எழுந்துச்சி சர்றேன் ஃப்ளைட் டிக்கெட்டை பார்த்தேன். வெளில வெதரை பார்த்தேன். ஒரு வகைக்கு நல்லா தான் இருக்குது. வெதர் பாருங்களேன், வெளில வெதர் பாருங்களேன், நல்லா தான் இருக்குது. ஸ்னோ ஸ்டார்ம் எதுவும் பெய்யல, ஆனால் நல்லா பனி பெஞ்சிருக்கான். வெதர் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக இருக்குது எல்லா ஸ்டஃப்பும். ஒரே ஒரு பெரிய பேகு, அதுக்கப்புறம் ஒரு ஹேண்ட் பேகு. அப்படியே கிளம்பிட்டேன். ஸோ இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறேன். அவ்வளோதான், பார்ப்போம். ஐயோப்பா, நல்லா பனி பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆறுக்குள்ளே இருக்க வேண்டியதான் லக்கேஜை. காரை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே போக வேண்டியதான். பனி கொஞ்சம் பெய்ய ஆரம்பிச்சிச்சு நல்லா. அப்பா, காரை வெளில எடுக்கிறதுக்குள்ளே உயிரே போயிடுச்சுங்க. ஒன்றுமே நடக்கல. லைட்டாக தான் பெஞ்சுது. லைட்டானா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பெஞ்சுது. மாட்டிக்கிச்சு. இன்னும் ஸ்டெபில் வச்சு போட்டு எடுத்து. என் கார் வேறு ரொம்ப லோவா, இந்த கீழே வந்து ஸ்னோ வந்து பைலப் ஆகி ஐஸ் ஆகி உடஞ்சிரும். போட்டு பொட்டன்னு உடச்சி எடுத்ததை வா, ½ hour அங்கேயே போயிடுச்சு. இப்போ போயிட்டுருக்கேன். மணி வந்து 9, 11:10 ஃப்ளைட்டு. பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. அந்த ஏர்போர்ட்டில் எவனும் இருக்க மாட்டேன். யாருங்க, நம்மளோட இது ஏர் கேனடா. அப்புறம் இதான் டெர்மினல். அப்படி உள்ளே போனால் லாஞ்ச் இருக்குது, குட்டி கொண்டு. அவ்வளோதான், இவ்வளோதான் ஏர்போர்ட்டு. ரொம்ப சின்னது. டிக்கெட்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே உள்ளே போய் லக்கேஜை போட்டு, லக்கேஜுக்கு எக்ஸ்ட்ரா காசு நினைக்கிறேன், அதை கட்டணும். சரி, ஓகே, நான் எல்லாமே செட்டில் ஆகிட்டு உட்காந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். லக்கேஜை போட்டாச்சு. அப்புறம் போர்டிங் பாஸும் வாங்கிட்டேன். கரெக்டான டைம் வந்துட்டேன். ரொம்ப நேரம் முன்னாடிலாம் ஏற்கனவே நான் ஆகஸ்ட்டில் ஒருத்தர் டொரண்டோக்கு வந்து அந்த டைமில் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன். 3 hour முன்னாடி. இப்போ உட்காந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ கரெக்டான டைம். ஏன்னா இது ஒரு ஏர்போர்ட்டே கிடையாது. மீன் மார்க்கெட் மாதிரி ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. ஸோ மீன் மார்க்கெட் மாதிரி கூட்டமும் இருக்குது, நிறைய கூட்டமும் இருக்குது. அப்படியே இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் லைனில். எல்லாத்தையும் போட்டு அப்படியே உள்ளே போய் உட்காந்துட்டு ஃப்ளைட்டை போக வேண்டியதான். ஒன்றுமே தெரிலங்க. கண்ணாடியில் காட்டுறேன் இருங்க, உள்ளே போயிட்டு. கேஜி எல்லாமே ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டேன். இப்போ போர்டிங்குள்ளே உட்காந்துட்ருக்கேன். உள்ளே ஃப்ளைட்டு போர்டிங் பண்ண போகிறாங்க. வெளியில் பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு? அதாவது கியூபக் ஃப்ளைட்டு இல்லை, வெள்ளையாக இருக்குது. அங்கே பாருங்க, அதான் நம்ம ஃப்ளைட்டு. குட்டி ஓன்றது பார்த்தீங்களா? ரொம்ப மோசம் வராங்க. அங்கே பாருங்க, இதில் ஓடிட்டுருக்கானுங்க. செம்ம பனிங்க, அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ எனக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு பொண்ணு உட்காந்துட்ருக்கா. என்ன எடுக்கிற மாதிரியே அப்படியே அந்த பொண்ணை எடுத்துட்டேன். செம்ம அழகாக இருக்கா. எங்கே போனாலும் சைட் அடிக்கிறது நம்ம வந்து அது ரத்தத்துலேயே ஓடி இருக்கு. அதை மட்டும் மிஸ் பண்ண மாட்டோம். டொராண்டோ போகிறதுக்கு ஒன் ஆஃப் த ரீசன் இதுவும் இருக்கும். பட் எனிவே, நல்லபடியாக போகணும்னு நினைக்கிறேன். பொண்ணுகிட்ட பேசணும் ஆசையாக தான் இருக்குது. பேசிகிட்டு ஏதாச்சும் இது பண்ணாங்க. பட் எனிவே, எதுக்கு இப்போ வேலை என்ன விஷயத்துக்கு போகிறேன் அதை யோசிக்கிறா. அவங்கள்ட்ட மாதிரி யோசிக்குது. எனவே இருக்கிறதையே ரொம்ப பயமுத்துறானுங்க. ஸ்னோ ஸ்டார்ம் அது இதுன்னு. டெமன்ஸு பிரச்சனை இல்லை. டெமன்ஸில் வந்து ஸ்னோ ஸ்டார்ம் என்ன ஸ்டார்ம் வந்தாலும் பயப்படவே மாட்டாங்க. ஏன்னா வி ஆல்வேஸ் ஹேண்டில் திஸில். ஏன்னா இங்கே வந்து எப்பயுமே ரொம்ப ஸ்னோவாக இருக்கும். ஹேண்டில் டொராண்டோவில் தான் ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா அங்கே ஸ்னோ அதிகமாக பெய்யாது. ஸ்னோ பெய்யும், பட் நாட் ஆஸ் லைக் ஹியர். எங்கள் ஸ்டார்ம்னாலே கொஞ்சம் திகிலுன்ட்டு குதிப்பாங்க. இங்கே அப்படிலாம் கிடையாது. எதாக இருந்தாலும் மாஸ் பண்ணுவாங்க. பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது வெளியே. நீங்கள் லைவாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கொட்டுமையாக இருக்கும். ஆனாலும் வேலை பார்த்துட்ருக்காங்க. மெத்தடில் பார்த்தீங்களா, விசிபிலிட்டி வந்து ஒரு 700 மீட்டர் தான் காட்டுது. கைஸ், இப்போ தான் ஒரு மெயில் வந்துச்சு. ஃப்ளைட்டை டிலே பண்ணிட்டானுங்க. 11:30 ஆகிட்டாங்க. 11:10 இருந்துச்சு. ஓ, இது என் ஃப்ளைட் இல்லையா? எங்கே இப்போ தாங்க ஃப்ளைட்டே வருது. வந்துருச்சுங்க, இதை காட்டுறேன் இருங்க. இப்போ தாங்க ஃப்ளைட்டே வருது. ஓகே, அப்பாடா, நல்ல வேலை வந்துருச்சு. எஸ், வந்துச்சு ஃப்ளைட்டு. எல்லாம் ரெடியாக இருங்க, கிளம்ப போகிறோம் நம்ம. ஃபர்ஸ்ட் அப்படின்றானுங்க. என்ன வந்தாலும் பரவாயில்ல, அடிச்சு நவுத்து தூக்கும்.
என்னங்க நீங்கள் ரிஸ்க்குன்றீங்க நிறைய பேர் சேட்டில். ரிஸ்க்கெல்லாம் நம்மளுக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி மாஸ் பண்ணுவோம். தண்ணி தாங்க அடித்தா நீங்கள் என்ன நல்லா தண்ணி குடிப்பேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இறங்கி அப்படியே குதிச்சு ஐஸ் கட்டி தான் தின்பேன் தெரியுமா? மாசுங்கலாம் எல்லாம் வந்துட்டுருக்காங்க. டொரண்டோலேருந்து வந்தவங்கலாம் அவ்வளோதான் மாஸ் பண்ண போகிறோம். கெத்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் லைனில். அப்படியே போர்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது மைக்கிலேருந்து கற்றுனாங்க, டியூ டு வெதர் கண்டிஷன் ஃப்ளைட் ஹஸ் பின் கேன்சல் பண்ணி டக்குன்னு எல்லாம் பயந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த இது பண்ணுறவங்க வந்து என்ன சொன்னாங்க, யூ நாட் அஸ் டோன்ட் வரி டோன்ட் லுக் அட் மீ லைக் தட் அப்படின்னாங்க. காமெடியாக இருந்துச்சு. போய் கொண்டு இருக்கிறோம். நல்ல காற்று அடிக்குது. காற்று அடிக்குது ஆனால் பெருசாக குளிரில். ஏன்னா வேறு லெவலாக இன்ஸ்டலேஷன்லாம் போட்டு பக்காவாக ரெடியாகி வந்துட்டேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு ட்ரிப்பு. ஹாய். ஓப்ஸ். உட்காந்தாச்சு. சாட்டர்டே ஃப்ளைட்டில் வேறு லெவலில் சீட் பொசிஷனு பக்காவாக பார்த்து வச்சுருந்தேன். இது வந்து கடைசி மூமெண்ட் காலையில் இருந்துச்சு அந்த டிக்கெட் புக் பண்ணதுனால இந்த சீட் தான் கிடச்சிது. விண்டோ சீட் கிடைக்கல. பரவாயில்ல, எனிவே 1.5 மணி நேரம் தானே ஃப்ளைட்டு, எதுக்கு என்ன சீட்டாக இருந்தாங்க. கொசுமா இருந்த மாதிரி என்னமோ அடிச்சு விட்ருக்காங்க வண்டி மேலே. என்ன தெரியல, மஞ்சளாக இருக்குது. இது மட்டும் சேர்த்து டொரண்டோவில் வெதர் வந்து கொஞ்சம் மோசமாக இருக்கும். இங்கே கொஞ்சம் பரவாயில்ல தான் இருக்குது. இப்படி இருக்குன்னு தெரியல, போனதுக்கப்புறம் தெரியும். ரொம்ப காற்றடிக்குது போல். என்னமோ ஸ்ப்ரே அடிச்சு விட்ருக்காங்க, என்ன ஸ்ப்ரேன்னு தெரியல. எனிவே எப்படி இருக்கு பார்ப்போம். ஒன்றும் ஃப்ளைட் எடுக்கல. ஒரு 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு வண்டியிலே உட்காந்துட்ருக்கோம். ஆனால் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்க போகுது தெரியல, பார்ப்போம். வண்டி பின்னாடி போகுது. அந்த சைடு இருந்தால் ஏதாச்சும் காட்டுவேன். பக்கத்தில் வந்துருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜெஞ்சரெல்லாம் வாங்கியிருக்கேன். குடிக்கிறாங்க. பேர் கிடையாது, அப்போல்லாம் நினைக்காதீங்க. பழம் வேண்டாம், இது பழம். இந்த சைடு ஒரு நைனா உட்காந்துருக்காரு. இந்த சைடு ஒரு அம்மா உட்காந்துருக்கு. இது வந்து இந்த காதில் கத்திட்டு கிடக்குது. இவர் வந்து இந்த காதில் கத்திட்டு கிடக்குது. அம்மா கடுப்பாக இருக்கு. பேசிக்கிட்டே கிடையாது என்ன பண்ணுறது. அதனால தான் ஹெட்ஃபோன் போட்டு பாட்டு கேட்டு உட்காந்துருக்கேன். ஃப்ளைட் புக் பண்ணும்போது நோ பூமர்ஸ் ஆர் அலோட் பிசைட் மீ அப்படின்னு ஒரு ஆஃபர். என்னடா இத்தனோன்று இருக்கு, ரொம்ப குட்டியோன்று இருக்கு. ஃப்ளைட் எடுக்கும்போது ரொம்ப நிறைய தண்ணி குடிச்சிட்டேன். முன்னாடியே தண்ணி பாட்டில் இருந்தேன். தண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடாதா உள்ள, நான் நிறைய குடிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து அர்ஜென்ட்டாக வந்துட்டு வண்டி ஆட்டிக்கிட்டே இருக்கானுங்க. ஸ்டடி புடியா, ஸ்டடி பண்ணு அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. இது பைலட் சரியில்லை, வண்டி ஓட்ட தெரியல. நானே போய் ஓட்டிடுவாங்க. ஒரு கார் ஓட்ட தெரியும் எனக்கு, ஒரு ஃப்ளைட் ஓட்ட தெரியாதா? அது மட்டும் இல்லை, டாய்லெட் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு. ஏன்னா பக்கத்தில் இருக்க அங்கிள் மேலே எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஏன்னா அழகாக இருக்க, இன்டெலிஜென்ட்டாக இருக்க, நல்லா பேசுகிற, அப்புறம் என்னென்னமோ சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒரு மாதிரி சந்தேகமாகவே இருக்குது. கேனடாவில் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப சேஃபான ஒரு சத்தியமாக நான் சொன்னாலே பெண்கள் ரொம்ப சேஃப். பசங்களுக்கு தான் கொஞ்சம் இங்கே பார்த்தாலும் இந்த என்ன பண்ணுறது மைக் ஆன் பண்ணி ஆகுன்னா வெதர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க டொரண்டோவில். நான் என்ன சொல்கிறேன், ஒரு பிரச்சனை இல்லை. சிஎஸ் டவருக்கு மேலே போகும்போது அப்படியே லைட்டாக ஓப்பன் பண்ணுங்க, நான் இங்கேருந்து குதிச்சிடுறேன். அதுபோல் நான் பார்த்துக்கிறேன், என் வழியை நான் பார்த்துக்கிறேன். மற்றவங்களாம் எப்படி இறக்குது மட்டும் வழியாக பாருங்கள். அம்மாட்ட சொல்லியிருக்கேன், கேட்கவே மாட்டேது. சத்தியமாக பைலட்டு திகில் காட்டிகிட்டு இருக்காரு. வண்டி ஆட்டா கூடமாக ஆடுது. பார்த்தீங்களா, தெரியுதா நான் எடுக்கிறதுலே? ஐயோ அப்படி ஆட்டிட்டு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. செம்ம காத்தடிக்குது போல வரல. அது உண்மையில மோசம் தான் போல. எல்லா மூஞ்சும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி படத்தில் தான் பார்த்துருப்போம் இந்த மாதிரி ஆடி. ஐயோல ஐயோ தூக்கி வாரி போடுதுங்க ஆட்டெலாம். ஒரு மாதிரி மோசமாக ஆடுது. இப்படி எங்கெங்கேயோ போகுது, மேலே போகுது, கீழே போகுது. எனக்கு பயமாக எதுவுமே கிடையாது.
ப்ரைஸை காற்றடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லை, என்னோட கீழே போட்டேன், செம்ம தண்ணி ஆயிடுச்சு. இப்போ நடுங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.